ஒரு சண்டே ஸ்கூல் பையனை கூப்பிட்டு டீச்சர் கேட்டாங்களாம். සන්ඩේ ස්කූල් දරුවෙක්ව අඬ ගහලා ටීචර් කෙනෙක් ඇහුවලු. தானியேலுடைய ஸ்டடியை நடத்தி முடிச்ச பிறகு ඒ දානියල්ගේ කතාවේ කියලා අවසන් කරයින් පසු தம்பி இங்க வா, මල්ලි මේ ඉන්න. ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி ஜெபிக்கிற? දවසට කී වතාවක් යාත්නා 3 කරනවද? வாட்டி ஜெபிக்கிறேன். 3 වතාවක් යාත්නා කරනවා. டீச்சருக்கு பெரிய சந்தோஷம். ටීචර්ට හරිම සතුටුයි. நாங்கெல்லாம் தானியேலை கற்றுக் கொடுத்தோம். අපිනේ දානියල් ගැන උගන්වලා දුන්නේ. கலரா பத்தியா பிள்ளைகள் எப்படி மாறிட்டாங்க? දැක්කද දරුවන් මොනතරම් වෙනස් වුණාද? சரி, எப்படி எல்லாம் ஜெபிக்கிற? හරි කොහොමද ඔබ යාත්නා කරන්නේ? ஆண்டவரே, දෙවියනි இந்த ஆகாரத்தை சமைச்ச அம்மாட கரத்தை ஆசீர்வதிங்க. මේ ආහාර පිස්සුව මවගේ දෑතට ආශිර්වාද කරන්න. இந்த ஆகாரத்தை கொடுத்து சம்பாரிச்சு கொடுத்து எங்க அப்பாவை ஆசீர்வதிங்க. මේ ආහාර පිළියෙල කරන්න හම්බ කරලා දුන්න මගේ තාත්තට ආශිර්වාද இதை කරන්න. சாப்பிடுற என்னைய ஆசீர்வதிங்க. මේක කන්නව මට ආශිර්වාද කරන්න. அது சரி. හරි ඒක. அப்ப ரெண்டாவது முறை දෙවනි වතාව அதே தான். ඒකම තමයි. மூணாவது முறை තුන්වෙනි වතාව அதே தான். ඒකම තමයි. என்ன ஒரு நாளைக்கு 3 தடவை சாப்பிடுறோம் பாரு. ඇයි එක දවසට 3 වතාවක් කෑම කනවනේ? இப்படி 3 தடவை ஜெபிக்கிறேன்னு මෙලෙස சொன்னாங்க. 3 වතාවක් යාත්නා කරනවායි කිව්වා. அன்னையோட சிஸ்டர் அந்த படிச்சு கொடுத்த டீச்சருக்கு தானியேல் மறந்துருச்சு. එදායින් පස්සේ උගන්වලා දුන්නා ඌ ඒ ටීචර්ට දානියල් අමතක වුණා. இப்படித்தான் நாங்க 3 தடவை ஜெபிக்கிறோமா? මෙහෙම තමයි අපි 3 වතාවක් යාත්නා කරන්නේ.